ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோட டைட்டிலே உங்களுக்கு நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு தெரிஞ்சிருக்கும். பட் நம்ம பண்ண போறது கிடையாது. நம்ம ஒரு படம் எடுக்க போறோம். இந்த படத்தோட ஹீரோ யான்னு பார்த்தா Core i9 X சீரிஸ். இந்த X சீரிஸ் ப்ராசஸர் பில்டுன்றது எப்பவுமே ரேரான வீடியோ நீங்க எங்கேயுமே பார்க்கறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அண்ட் X சீரிஸ் ப்ராசஸரோட யூசேஜ் இதுக்குரிய எந்த யூடியூபர்ஸ் அந்த அளவுக்கு கொடுக்கறது இல்லை. ஸோ நம்ம X சீரிஸ் ப்ராசஸர் பத்தி நம்ம பார்க்க போறோம். பிளஸ் இந்த படத்தோட ஹீரோ யாருன்னு பார்த்தா RTX 3080 Ti. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ ஃபுல்லா அன்பாக்சிங் அண்ட் அடுத்த வீடியோ ஃபுல்லா கம்ப்யூட்டர் பில்ட் பண்ண போறோம். என்னோட அடுத்த வீடியோ பில்டிங் வீடியோ நீங்க பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டனை பிரஸ் பண்ணிருங்க. நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். வாங்க நம்ம வீடியோக்கு போலாம். ஓகே, நம்ம படத்தோட ஃபர்ஸ்ட் ஹீரோ யாருன்னு பார்த்துவோம். Core i9 X சீரிஸ் ப்ராசஸர். இந்த X சீரிஸ் ப்ராசஸரோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நார்மலான பிசி பில்டுக்கு நம்ம யூஸ் பண்றது கிடையாது. இந்த ப்ராசஸோட முக்கியமான ஃபீச்சர் என்னன்னா, இது டெவலப்பர்ஸ், ப்ரோக்ராமர்ஸ், மிஷின் லேர்னிங் அண்ட் டீப் லேர்னிங்காக யூஸ் பண்ற ஒரு விதமான ப்ராசஸர். அண்ட் எது பண்றோமோ இல்லையோ கண்டிப்பா இதுல நம்ம கேம் பண்ணலாம். மதர்போர்ட் பீஸ் உண்மையை சொல்றேன் நண்பர்களே, இந்த மதர் போர்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்குற நிலைமைக்கு நான் வந்துட்டேன். ஏன்னா X சீரிஸ் ப்ராசஸரோட மதர் போர்டு ரொம்ப ரேரான ஒரு விஷயம். இந்த மதர் போர்டு தான் X சீரிஸ் இருக்கிறதுலே ஹை எண்ட் அண்ட் ரொம்ப சபிஸ்டிகேட்டடான மதர் போர்டு. இதுல இல்லாத ஃபீச்சர்ஸ் கிடையாது. முக்கியமா இதோட ஃபீச்சர்ஸ் என்னன்னு பார்க்கலாம். எல்லா மதர் போர்ட்ஸ்லயும் PCI ஸ்லாட் ஒரு ஸ்லாட் ரன் ஆயிருந்தா இன்னொரு ஸ்லாட் ரன் ஆகுறது ஆப்ஷன் கிடையாது. இந்த மதர் போர்டுல எல்லா PCI ஸ்லாட்ஸும் சைமல்டேனியஸா ரன் ஆகும். அண்ட் M.2 SSDஸ்க்காக தனியா ஹீட் ஷீல்ட்ஸும் இருக்கு. அண்ட் VRMs என்னன்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வீடியோல நான் போட்டிருக்கேன். அந்த VRMs கூல் பண்றதுக்காக சொல்லி இதுல சொபிஸ்டிகேட்டடா ஒரு கூலிங் ஃபேன் இன்டிகிரேட்டடா இருக்கு. பிளஸ் இது ஒரு வைஃபை எனபிள் மதர் போர்டு. தனியா வைஃபை கார்ட்ஸ்க்கும் அண்ட் லேண்ட்க்கும் அவசியம் இல்லை. இது வைஃபைன்றதை விட வைஃபை 6 ஜெனரேஷன் இது இன்க்ளூட் ஆயிருக்கு. இந்த மதர் போர்டு 3 years பேக் லான்ச் ஆனதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எஸ் ஃப்ரெண்ட்ஸ், இது 3 years பேக் லான்ச் ஆனது. இந்த மதர் போர்டுல இன்னொரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல ஒரு டிஸ்பிளே இருக்குல்ல, அண்ட் இந்த இடத்துல RGB லைட்டிங் இருக்கு. இந்த மதர் போர்டோட பில்டா நம்ம நாளைக்கு பார்க்க போறோம். ஸோ நீங்க எந்த அளவுக்கு எக்ஸைட்டடா இருக்கீங்கன்னு தெரியல. நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் இந்த மதர் போர்டுல. டிஸ்பிளே நம்பர் 3 இந்த படத்தோட வேலைக்காரன். ஏற்கனவே என்னோட ரேம் வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு ரேம் எந்த அளவுக்கு வேலை பார்க்குன்னு சொல்லி. ஸோ ரேம் எப்பவுமே சீட் பண்ணக்கூடாது. அதுக்கு ஒரு ரீசனுக்காக G.Skill Trident Z RGB ரேம். இந்த ரேம் நான் பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏற்கனவே ரொம்ப ஃபாரின் யூடியூபர்ஸ் உங்களுக்கு காட்டியிருப்பாங்க இந்த ரேமை பற்றி. ஸோ நம்ம சேனல் இந்த ரேம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறோம். இந்த ரேமோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தா, இது RGB ரேம். மோர் தென் 3.6 GHz ஸ்பீட்ல ரன் ஆக கூட கெப்பாசிட்டி இருக்க ஒரு ரேம். இது நம்ம யூஸ் பண்ண போற பில்ட 32 GB ஆஃப் ரேம் இருக்க போது 16 GB × 2. ஓகே, இப்போதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம். நம்ம படத்தோட ஹீரோயின் எல்லா கேமர்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் நம்ம RTX 3080 Ti. உண்மையை சொல்ல போனா இந்த இருக்கிற பிட்காயினோட கிரைசிஸ் ஒரு RTX 3080 Ti கிராஃபிக்ஸ் கார்டு என்னால் கை வைக்க முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட் என்னோட லக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வாரம் கடைக்காரோட கால இல்லாத குறைய கெஞ்சி இந்த கிராஃபிக்ஸ் கார்டை நான் வாங்க முடியுது. இந்த கிராஃபிக்ஸ் கார்டை பத்தி நான் சொல்ல தேவையில்லை. கேமர்ஸ்க்குன்னு சொல்லி ரொம்ப பிடிச்ச ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு. இதுல இருக்கிற ஃபீச்சர்ஸ் நான் சொல்ல தேவையில்லை. ஏன்னா நான் சொன்ன அந்த கிராஃபிக்ஸ் கார்டுக்கு அவசியம். இந்த
இந்த கிராஃபிக்ஸோட ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன அப்படின்னு பார்த்தா இதோட ஹீட் சிங்க் தான். ஏசஸ் வந்து இந்த ஹீட் சிங்க் வந்து எந்த அளவுக்கு கேரண்டி கொடுக்குறாங்கன்னா, சிஸ்டம்ல வந்து லோடு வராத வரைக்கும் இந்த இருக்க ஃபேன்ஸ் வந்து சுத்துறதுக்கான அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு இது வந்து ஹீட்டை வந்து டெசிபேட் பண்ணணும்னு சொல்லி ஏசஸ் வந்து ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இந்த கிராஃபிக்ஸ்ல பார்த்தா நமக்கு பேக்ல வந்து மெட்டல் பிளேட் அண்ட் 12 pin பவர் சப்ளை தேவைப்படுது. ஸோ அடுத்து வந்து நம்ம பார்க்க போது பவர் சப்ளை தான். இதுல இந்த இடத்துல மட்டும் RGB லோகோ இருக்கு. ஸோ அங்க மட்டும் நமக்கு லைட்ஸ் தேவைப்படும். பவர் சப்ளைக்கு நம்ம யூஸ் பண்ண போறது கூலர் மாஸ்டர் MWE 1050 வாட்ஸ் வெர்ஷன் 2 ஃபுல்லி மாடுலர் கோல்டு பிளஸ் பவர் சப்ளை. கோல்டு பிளஸ்னா உள்ள கோல்டு இருக்குன்னு தயவு செஞ்சு யாரும் நம்ப வேண்டாம், உள்ள கோல்டு தான் கிடையாது. இது ஓமேகா பார்த்தீங்கன்னா நமக்கு பவர் சப்ளை வாங்கினா சீக்கிரம் ஹார்ட் ஃப்ரீயாக வந்துருக்கு. நம்ம சீக்கிரம் வேற கூட 2 GB யூஸ் பண்ண போகிறோம். நம்ம அங்கே அப்புறமா வருவோம். இந்த மாதிரி ஃபுல்லி மாடுலர் பவர் சப்ளை அப்படின்னா பவர் சப்ளையோட பாக்ஸில் எந்த விதமான கேபிள்ஸும் அட்டாச்சாக இருக்காது. ஸோ இதோட அட்வான்டேஜ் என்னன்னா, நமக்கு தேவையான காம்பனன்ட்ஸ்க்கு மட்டும் நம்ம இது வந்து ஒயர்ஸ் நம்ம ரன் பண்ணால் போதும். எப்படியும் குறைஞ்சது ஒரு 4-5 கிலோ வரும். ஸோ 80+ அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் ஜாஸ்தியாகும். ஓகே, நம்ம அடுத்தது வந்து கூலிங் பார்க்க போறோம். தொட்டாலே சில்லுன்னு இருக்கு. டீப் கூலோட L240 ரேடியேட்டர் வெர்ஷன் 2 RGB டீப் CPU கூலர் தான் நம்ம யூஸ் பண்ணோம். இது வந்து ஆல் இன் ஒன் லிக்விட் கூலர். நான் அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, நிறைய பேருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். டீப் கூல் ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியாவில் கிடையாது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு 2019 வரைக்கும் இந்தியாவில் வந்து டீப் கூல் ப்ராடக்ட்ஸே கிடையாது. இப்போதான் வந்து லான்ச் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் ஆல் இன் ஒன் ரேடியேட்டர்ஸ்ல அப்போ என்னன்னு பார்த்தோன்னா, இதுக்குள்ள வந்து ஃப்ளூயிட் நாம தான் போடணுமா இல்லை அதுக்குள்ளேயே இருக்கணுமான்னு சொல்லி யாருக்கும் அந்த அளவுக்கு ஐடியா இல்லாமல் இருக்கு. உண்மையாக சொல்ல போனால் இதுக்குள்ள வந்து எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாமே இன்பில்ட்டாவே இருக்கு. இது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு 2 120 mm ஃபேன்ஸ் வந்து கிடைக்கும். நம்ம அதை கூட ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். அடுத்தது வந்து சிஸ்டம் பர்ஃபார்மன்ஸ்க்கு முக்கியமான ஒரு விஷயம் ஸ்டோரேஜ். அந்த ஸ்டோரேஜ் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி சாம்சங்கோட NVMe 980 SSD நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுவும் M.2 SSD. SSD பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. SSDஸோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தோன்னா, OS கரெக்ட் ஆகிறது வந்து ரொம்ப கஷ்டம் இதில். ஸோ உங்களுக்கு OS கரெக்ட் ஆகாமல் பல வருஷங்களுக்கு ஒரு சிஸ்டம் ரன் ஆகும்னா கண்ணை மூடிட்டு ஒரு SSD வாங்கிடுங்க. அது கூட சேர்த்து நம்ம Seagate வேற கூட 2 TB ஹார்ட் டிஸ்க் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். பாக்ஸிங்கோட ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கும். இப்போதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம், அது இல்லைன்னா நம்ம கம்ப்யூட்டர் யூஸே பண்ண முடியாது. அது என்னன்னு பார்த்தோன்னா கீபோர்ட் அண்ட் மவுஸ். எல்லாரும் இப்போ என்ன நல்லா கேட்கலாம், எதுக்கு நான் ஒரு மெக்கானிக்கல் கீபோர்ட் போகாமல் லாஜிடெக்கோட G213 அண்ட் G502 கீபோர்ட் அண்ட் மவுஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி மெக்கானிக்கல் கீபோர்ட் தாராளமாக யூஸ் பண்ணலாம். பட் தேவையில்லை. ஓகே, இப்போ கடைசியாக இருக்கிற விஷயங்கள்ல பார்த்தா கேஸ் அண்ட் மானிட்டர் மட்டும் தான் நமக்கு மிஞ்சிருக்கு. ஸோ கேஸ் பார்த்தோம்னா நம்ம கூலர் மாஸ்டரோட TD500 மெஷ் RGB கேபினெட் யூஸ் பண்ண போகிறோம். அண்ட் மானிட்டர் பார்த்தா 27 inch LG அல்ட்ரா கேமிங் மானிட்டர் 1 ms ரெஸ்பான்ஸ் டைமோட இருக்குது. அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் ஒரு இன்னொரு மேஜர் அட்வான்டேஜ் பார்த்தா இருக்கிறது கம்மி ரேட்டில் NVIDIA G-Sync கூட வர ஒரே மானிட்டர் இதுதான். அண்ட் இது வந்து பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது. ஸோ LG கிட்ட இந்த மானிட்டர் ஃப்ரீயாகவும் வரல. யாரும் வந்து கீழே கமெண்ட்ல கேட்காதீங்க. இதோட அன்பாக்சிங் வீடியோ பண்ணா உங்களுக்கு பில்ட் வீடியோ எல்லாம் கிடைக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அன்பாக்சிங் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து இந்த எக்ஸ் சீரிஸ் ப்ராசஸரோட பில்டு வீடியோ லைனப்பில் இருக்கு, எடிட்டிங் தான் இருக்கு. ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் இப்போயே ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னு எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்பா. உங்களை நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதற்கு நன்றி, வணக்கம், நண்பர்.